Hi friends, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது சுவையான வெண்டைக்காய் பொரியல் எப்படி செய்யறதுன்றதை பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல நம்ம வெண்டைக்காயை ஒரு வேளைக்கு முன்னையே நறுக்கி வச்சிட்டோம்னா அதுல இருக்க வளவளப்பெல்லாம் போயிடும். பாருங்க எவ்வளவு சூப்பரா வளவளன்னு இல்லாம இருக்குன்னு. இப்போ இதோட நம்ம கொஞ்சம் மசாலாவை மிக்ஸ் பண்ண போறோம். நான் 1/4 கிலோ அளவு வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். 1/4 கிலோ வெண்டைக்காயை பொடியா கட் பண்ணி எடுத்தாச்சா. இப்போ இதோட 1 ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சள் தூள் 1 ஸ்பூன், மிளகு தூள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு நமக்கு தேவையான அளவு. இதோட ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போறோம். இதுதான் இன்னைக்கு நம்ம வெண்டைக்காய்க்கு சுவையை கூட்டி தரப்போகுது. அது என்னன்னா கார்ன்ஃபிளவர் பொருள். அதையும் சேர்த்தாச்சு. இதோட கொஞ்சமா ஆயில் மிக்ஸ் பண்ணிப்போம். ஆயில் மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். நம்ம சாதாரணமா ஃப்ரெஷ் ஃப்ரை எல்லாம் பண்ற மாதிரி இதை நல்லா அந்த பதத்துக்கு நல்லா கிளறி விட்டுக்குவோம். மசாலா எல்லாம் ஒரு சேர நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். அடுப்புல ஒரு பேன் வச்சு அடுப்பை ஆன் பண்ணி அந்த பேன் கொஞ்சம் சூடாகவும் நம்ம கொஞ்சமா ஆயில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கடலெண்ணெய் யூஸ் பண்றேன். உங்ககிட்ட என்ன ஆயில் இருக்கோ நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஆயில் வேண்டாம், லைட்டா ஒரு 3 ஸ்பூன் அளவுல ஆயில் ஊத்தினோம்னா இந்த அளவுக்கு ஆயில் இருந்தா போதும். ஆயில் சூடாகவும் நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காயை இதுல ஃபிஷ் எப்படி நம்ம ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி நம்ம இதுல போடுவோம். ஆயில் இப்ப நல்லா சூடாயிருச்சு. நம்ம எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காயை இதோட கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, போட்டோன்னா நல்லா ஃப்ரை ஆக ஆரம்பிக்குது. எடுத்து வச்சிருக்க வெண்டைக்காயை அப்படியே இதுல மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபுல்லா ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த ஆயிலோட ஒரு சேர கிளற மாதிரி நல்லா கிளறி விட்டுப்போம். நம்ம இதுல வெங்காயம் வேற எந்த ஒரு இன்கிரீடியன்ஸுமே நம்ம சேர்க்கல. வெறும் மசாலா தூளும் வெண்டைக்காவும் மட்டும்தான். பாருங்க நல்லா ஃப்ரை ஆகுது. வளவளப்புன்ற பேச்சுக்கே இடமில்லாத அளவுக்கு நல்லா இருக்கு. இது அப்படியே கொஞ்ச நேரம் வேகட்டும். அப்பதான் நமக்கு நல்லா முறுமுறுன்னு கிடைக்கும். வெண்டைக்காய் ஃப்ரை ஆகிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு தடவை கிளறி விட்டுப்போம். அடி பிடிச்சிடாம இருக்கதான் நம்ம இப்போ கிளறி விடுறோம். மறுபடியும் கொஞ்ச நேரம் ஃப்ரை ஆக விடுவோம். நம்ம வெண்டைக்காய் போதுமான அளவு நல்லா வதங்கிருச்சு. பாருங்க, இந்த பதத்துல நம்ம இறக்கி சர்வ் பண்ணிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு முறுமுறுன்னு வேணும்னு தோணுதோ அந்த அளவுக்கு கிளறி விட்டு நல்லா வதக்கிக்கோங்க. அடிப்பிடிக்க மட்டும் விட்டுறாதீங்க. வெண்டைக்காய் ஃப்ரை நம்ம பல விதத்துல நீங்க செஞ்சு சாப்பிட்டுருப்பீங்க. இந்த விதத்துலயும் நீங்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப அருமையா இருக்குங்க. நீங்க இந்த வெண்டைக்காய் ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை ஃப்ரெண்ட்ஸ்.